வணக்கம் எஸ்டிஎஃப். ரீசெண்டா லிட்டில் இந்தியால தீபாவளிக்கு போட்டிருக்க நைட் பஜார் எல்லாரும் போய் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒருத்தன் மட்டும் சாப்பாடு எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருந்தான். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு. சோ நிறைய பேர் பானிபூரி எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நீங்க எல்லாம் இந்த கடையில போய் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிருங்க. சோ இந்த கடையோட நேம் சாயோக்குலாக. இது தீபாவளி நைட் பஜார் என்ட்ரன்ஸ்லயே போட்டிருக்காங்க. கடையோட ஆம்பியன்ஸே சூப்பரா இருந்துச்சு. வெளியில கூரை கொட்ட செட்டப்ல கைப்புள்ளையும் படையப்பமும் உட்காந்துருந்தாங்க. சோ இவங்க கிட்ட நான் பானிபூரியில 3 வெரைட்டி ஆர்டர் பண்ணிருந்தேன். சோ இவங்க கொடுத்திருந்த நார்மல் பானிபூரியில தண்ணியை ஊத்தி ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம ஊர் ஸ்டைல்ல சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட தாஹி பூரி தயிர் வச்சு அந்த செட்டப்ல கொடுத்திருந்தாங்க. இந்த பானிபூரியில நீங்க மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டியது துபாய் சாக்லேட் பானிபூரி தான். அவ்வளவு சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தா செமையா சாப்பிடுவாங்க. பானிபூரி மேல குனாபா ஸ்டஃபிங் வச்சு அது மேல நியூட்ரலா ஊத்தி கொடுத்திருக்காங்க. சாப்பிடுறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட வடா பாவ் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். பட்டர்ல வறுத்த பண்ணுக்குள்ள வடா பாவ் ஸ்டஃபிங் வச்சு அது கூட ஆனியனோட கலந்து கடிக்கும் போது அவ்வளவு சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு. ஃபைனல் டச்சா எங்கேயுமே கிடைக்காத ஒரு பாயாசம் குனாஃபான்னு ஒன்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. புதுசா ஒன்னு லான்ச் பண்ணா நம்ம ட்ரை பண்ணாம இருப்போமா?